வணக்கம். அகத்தியர் ஐயாவோட வைத்திய காவியம் 1500 விக்கல் நிக்கிறதுக்கு கூட மருந்து பக்குவம் சொல்லி தந்திருக்கிறார். விக்கல் எல்லாம் ஒரு வியாதியான்னு கூட கேட்கலாம். விக்கலும் தும்மலும் நிக்காமலே வந்தா அது நோய்தானே. விக்கல் நிக்காம வந்தா வயிறு பெருத்து வலி எடுத்து விலா எலும்பெல்லாம் வலிச்சு தண்ணி கூட நிம்மதியா குடிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைய கொடுக்கும். வயசானவங்களுக்கும் வயசுல இருக்கிறவங்களுக்கும் வர்ற எத்தனையோ வியாதிகள்ல இந்த விக்கலும் ஒண்ணுன்னு எடுத்துக்கிட்டு நிக்காம விக்கல் வந்தா கொஞ்சம் பேரு தண்ணிய குடிங்கன்னு சொல்லியும் ஏதாவது திடீர்னு வந்த மாதிரி சத்தம் கொடுத்து ஏதாவது சொல்லி பயமுறுத்தியும் கவனத்தை திசை திருப்பிட்டாலும் கூட விக்கல் போயிடும்னு சொல்றதையும் செய்யறதையும் பார்த்திருக்கலாம். ஆனாலும் கூட விக்கல் நிக்காம வந்துருச்சுன்னு வச்சுட்டா இந்த மாதிரி வைத்திய பக்குவங்களை தெரிஞ்சிருந்தா கைவசம் இருக்கிற பொருட்களை வச்சு கொடுமையா வர்ற விக்கல் நோயை குணப்படுத்தி சுகமா இருக்கலாங்கிறதுக்காகத்தான் அகத்தியர் ஐயாவும் இந்த விக்கலுக்கான பக்குவத்தை தந்திருக்கிறார்னு எடுத்துக்கிட்டு அவர் சொன்ன பாட்டோட பக்குவத்தை பார்க்கலாமா? ஓமப்பா தாமரையின் மணிப்பருப்பும் 5 புகழ் குழவி கூட்டு மண்ணும் அந்த எடை தானே எடை சமனாய் வெந்நீரில் ஆட்டியே கலக்கி என் மகனே விக்கலுக்கு கொடுக்க நிற்கும் விடைய இன்னங் கற்கடக செங்கிசடா மாஞ்சி மேன்மை பெறச் சிறு தேக்கு திருகடுகு கூட்டு அடையடையா அவிழ்ந்திருக்கும் பூசணியின் பருப்பை அளவு சமனாகவே தூளாட்டி பின்பு தடையறவே சர்க்கரையில் அருந்த தீரும் தாக்குதற்கு குடிநீரை சாற்றக் கேளே. போமப்பா தாமரையின் மணிப்பருப்பும் 5. தாமரை விதைன்னு கேட்டா கடைகள்ல கிடைக்கும். அந்த தாமரை விதைய ஒரு 5 விதையை எடுத்துக்கிட்டு புகழ் குழவி கூட்டு மண்ணும் அதே எடைக்கு எடுத்துக்கணுமா. குழவி கூடு கட்டுறதுக்கு மண்ணை சேகரிச்சு எடுத்து சேர்த்து கூடாக கட்டி இருக்கிற கூட்டு மண்ணை எடுத்துக்கணுமா. நகரங்கள்ல குழவி கூட்ட பார்த்தாலே அத உடைச்சு போட்டு குழவியாவது கூடு கட்டுறதாவதுன்னு சொல்லி மருந்த அடிச்சு தீய காட்டி அந்த குருவி கூட்ட அங்கிருந்து எடுத்துட்டு தான் மறுவேளைங்கிற மாதிரி அந்த குழவி இந்த ஏரியாவுக்குள்ளேயே வராதபடி பாக்குறதுண்டு. குழவி கொட்டுங்கிற பயம்தான் இதுக்கெல்லாம் காரணமா இருந்தாலும் அகத்தியர் ஐயா சொன்ன குழவி கட்டுன கூட்டு மண்ணு கூட மருந்தாகும்னு சொல்லி தரத பார்த்தா இனிமே குழவி கூட்ட பிரிக்காம பார்க்க முயற்சிக்கலாம். குழவிக்கூடு மண்ணும் மருந்தாகுதுன்னா சும்மாவா? குழவிக்கூடு கிடைக்கல என்ன பண்றது? குழவிக்கூட்டுக்கு பதிலா கஸ்தூரி மஞ்சளை கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா தோல் இல்லாத உளுந்து கொஞ்சமா எடுத்து ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு அதை கூட எடுத்துக்கிட்டு தாமரை விதையும் சம எடைக்கு எடுத்துட்டு பொடியாக்கிட்டு வெந்நீர்ல போட்டு கலக்கி கொடுத்தாலும் விக்கல் நிக்கும்னு சொல்லிட்டு இன்னமும் சொல்றதுன்னா கற்கடக சிங்கிங்கிற மிருதா சிங்கி சடாமாஞ்சில் சிறுதேக்கு திரிகடுகு பூசணி விதை இதையெல்லாம் சம அளவு கொஞ்சமா ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுத்துட்டு தூளாக்கிட்டு சர்க்கரையில போட்டு சாப்பிட்டா கூட விக்கல் தீரும்னோ. இதுக்கு குடிக்கிறதுக்கு
குடிநீர் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குடிநீரை பற்றி சொல்லுகிறார். சாற்றக்கேள் சிறு நாகம் சித்திர மூலம் சண்பகமும் வளையலுப்பு சுக்கும் கூட்டி வேற்றுமையில் லாது சம நாகவே நறுக்கி 2 படி சலம்புமெட்டொன்றாய் குறுக்கி நாற்றிசையும் கீர்த்தி பெற அந்தி சந்தி அருந்த நாள் 3 விக்கல் நிற்கும் நன்றாய் கேளு நேற்றியொரு கசாயங்கள் கார்த்திகையின் நிலையும் நீதி சிறுவழுதலைவேர் சிற்றறத்தை நீட்டே. சிறுநாகம், சித்திரமூலம், சண்பகப்பூ, வளையலுப்பு, சுக்கு இதையெல்லாம் சம அளவு எடை எடுத்துக்கிட்டு நறுக்கி போட்டு 2 படி தண்ணீர்ல அந்த தண்ணி 1/4 படியா வத்துற அளவுக்கு கொதிக்க விட்டு காலையிலையும் சாயந்தரமுமா 3 நாளைக்கு குடிச்சு வந்தோம்னா விக்கல் தீரும்னு. அதே போல கஷாயம் கூட இருக்குதுன்னு சொல்லிட்டு அது என்னன்னா கார்த்திகை இலையையும் சிறுவழுதலை வேறையும் சித்திரத்தையும் கூட எடுத்துக்கிட்டு நீட்டடா கொடுவேலி வேர்சமனாய் நொறுக்கி நீர் 2 வடிவிட்டு 8 நாட்டடா அந்தி சந்தி 3 நாள் அருந்த நலமாகும் விக்கலுக்கு தூபம் கேளு கூட்டடா தோட இலை குங்கிலியஞ்சிலையும் கொம்பரக்கு மயிலிறகு மகிழாவின் நெய்யும் பூட்டடா சமன் கூட்டி பொடித்ததையும் தூபம் புகைத்திடவே விக்கல் நிற்கும் பின்பு கேளே. மேல சொன்னது போல கார்த்திகை இலையையும் சிறு வழுதலை வேறையும் சித்தரத்தையும் கொடிவேலியையும் பாத்திரத்துல போட்டு 2 படி தண்ணீரை விட்டு அந்த தண்ணீரு 1/4 படியா வத்துற வரைக்கும் கொதிக்க விட்டு காலையிலையும் சாயந்தரமும் குடிக்க கொடுத்தா கூட 3 நாள்ல விக்கல் தீரும்னு சொல்றார். அடுத்ததா புகை போட்டு கூட விக்கலை நிறுத்தலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையானது என்னன்னா ஆடாதோட இலை, குங்குலிகம், கொம்பரக்கு, மயிலிறகு, பசு நெய் இதையெல்லாம் சாம்பிராணி கரண்டியில கரித்துண்ட எரிய விட்டு கணகணன்னு கங்கா இருக்கிற போது மேல சொன்ன ஆடாதோட இலை, குங்குலிகம், கொம்பரக்கு, மயிலிறகு இதையெல்லாம் பொடியாக்கிட்டு அதுல தூவிட்டு பசு நெய்ய கூட 2 சொட்டு அது மேல விட்டோம்னா நல்லா புகை புகு புகு புகுன்னு வரும். அந்த புகைய மூக்குல உறிஞ்சி விட்டா கூட விக்கல் நின்னுடும். பிறகு கேளுப்பான்னு சொல்லிட்டு இன்னொரு புகை மருந்த பத்தையும் சொல்லித்தர்றார். பின்பு கேள் விக்கலுக்கு திரிபுகையை அப்பா புகழுகிறோம் கொம்பரக்கு மஞ்சள் சடா மாஞ்சி அன்பு மனோ சிலை தேவதாராகிக் கட்டை அமுக்கிரா வேர் சமணா மணக்கிளையின் சாற்றில் இன்பமுடனே அரைத்து துணியிற் சேர்த்து இயலாக திரிபிடித்து உலர்த்திக் கொண்டு முன்புதிரி புகையேற்ற விக்கல் தீரும் முரணவந்த தலம்போட வகையை கேளே. பின்பு கேள் விக்கலுக்கு திரிபுகையை அப்பா. விக்கலுக்கு திரிபுகைன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு கொம்பரக்கு, மஞ்சள், சடாமாஞ்சில், மனோசிலை, தேவதாரக்கட்டை, அமுக்ராவேர் இதையெல்லாம் துணிய கிளி மாதிரி கட்டி அதுக்குள்ள இந்த கொம்பரக்கு, மஞ்சள், சடாமாஞ்சில், மனோசிலை, தேவதாரக்கட்டை, அமுக்ராவேர்
இதெல்லாம் போட்டுட்டு அந்த கிழிய ஆமணக்களை சாற்றுல போட்டு அத வெயில்ல காய வச்சுட்டு சாம்பிராணி கரண்டியிலயோ தட்டுலயோ வச்சு அந்த திரிய தீபம் போல எரிச்சு விட்டா வர்ற புகைய கூட சுவாசிக்க வச்சோம்னா கொடுமையா வர்ற விக்கல் தீரும்னோ. சாம்பிராணி கட்டியை எடுத்து அத பொடி பண்ணிட்டு அடுப்புக்கறி மேல போடுற மாதிரி சாம்பிராணி பொடியோட கூடவே மஞ்சள் தூளையும் மேல சொன்ன பொருட்கள்ல எது கிடைச்சாலும் சரி, இல்ல எது இருந்தாலும் பொடியாக்கிட்டு கூட அந்த பொடிய அந்த சாம்பிராணி போடுற நெருப்புல போட்டும் கூட புகைய வர வச்சு சுவாசிக்க வைக்கலாம்னு எடுத்துக்கலாம். அடுத்ததா 10 போடுற பக்குவத்தையும் சொல்லித்தர்றார். வகைகளும் ஏரண்டம் விடசூதத் தைலம் மங்கையர்கள் முலைப்பாலும் ஆவின் நெய்யும் கலந்து பகையாமற் சாரித்து தலைமயிரின் கரியும் பருந்தோகை மயிலிறகும் சுட்டகரி கூட்ட நகையாமலேகித்து நாடி முதல் தாபி நற்சீலை பாலத்திற் தலம்போடு நன்றாய் திகையாதே விக்கல் விடுந்தோடும் கண்டாய் சீர்கண்டு இவ்வண்ணம் சிறந்து செய்யே. வகைகளும் ஏரண்டம் விடசூத தைலம்னா ஆமணக்கு எண்ணெய். ஆமணக்கு எண்ணெய், தாய்ப்பாலு, பசு நெய் 3ஐயும் சேர்த்து சூடாக்கிட்டா மெழுகு பதம் வரும். தாய்ப்பால் கிடைக்கலன்னா பசும்பால கூட சேர்த்துக்கலாம். அடுத்து அந்த மெழுகோட தலைமுடியை எடுத்து நெருப்புல காட்டி சுட்ட கரிப்பொடியையும் மயிலிறகை சுட்ட கரிப்பொடியையும் சேர்த்து கலக்கிட்டு ஒரு பருத்தி துணிய ஒரு ஷான் நீளத்துக்கு எடுத்துட்டு அதுல இந்த மெழுக தடவி நெத்தியிலேயோ தாபியில்னா தொப்புளுக்கு மேலேயோ நெஞ்சு குழியிலேயோ அல்லது மேல சொன்ன 3 இடங்கள்லயுமே கூட இந்த துணியில மெழுக தடவிட்டு 10 போடுற மாதிரி துணிய துண்டாக்கி போட்டுக்கிட்டா கூட விக்கல் விழுந்தோடி போகும்னோ. மேல சொன்ன வகைகள்ல பக்குவம் செய்து எளிதா செய்யறதாக இருந்தாலும் சரியாக செய்து விக்கலை விரட்டி அடிக்கலாம்னு அகத்தியர் ஐயா சொல்லித்தர்றார். விக்கலுக்கு போய் இத்தனை மருந்துகளா அப்படின்னு நீங்க கேட்கலாம். சில சமயங்கள்ல வயதானவங்களுக்கு நிக்காம விக்கல் வர்றத பார்த்தா கொஞ்சம் பயமாவும் வருத்தமாவுமே இருக்கும். என்ன செஞ்சா இந்த விக்கலை நிறுத்த முடியும் அப்படின்னு ஒரு வழியும் தெரியாம இருக்கிற நேரத்துல ஒரு வழியும் தெரியாம இருக்கிற நிலைமைய நானும் அனுபவிச்சிருக்கேன். அகத்தியர் ஐயாவோட இந்த மருத்துவ முறைய பார்த்ததும் இந்த விக்கலுக்கான மருந்து கூட அகத்தியர் சொல்லி கொடுத்திருக்கிறார்னு அவருக்கு ஒரு பெரிய வணக்கத்தையும் நன்றியையும் சொல்லிட்டு உடனே இந்த பக்குவத்தை பதிவிடுகிறேன். விக்கலும் தும்மலும் வந்தாத்தான் தெரியும். அகத்தியர் ஐயா சொல்லி தந்திருக்கிற இந்த பக்குவத்துல எது எளிதா செய்ய முடியுதோ அதை செய்து விக்கலை தடுத்து நலமாக வாழ்றதுக்கு அகத்தியர் ஐயா சொல்லி தந்த இந்த பக்குவம் நல்ல விஷயம் தானே.